சாம்பார் இடியாப்பம் தான். சரி, இன்னும் என்ன செய்யணும்? இடியாப்பத்துக்கு என்ன செய்யணும்? மட்டன் தான் இடியாப்பத்துக்கு செய்வாங்களா? இல்லையே, நாங்க சாம்பார் கூட சாப்பிடுவோம். முருங்கைக்காய் சாம்பார் சூப்பரா இருக்கும். நீங்க தான் எனக்கு மட்டன் வேணும். எந்த மட்டன் வேணும்? என்ன மட்டன்? இப்படி சமைச்சிங்களே. நான் மட்டன் செய்யலையே, சாம்பார் தான் வச்சிருக்கேன். இல்ல மட்டன் தான் வச்சேன். எப்படி கண்டுபிடிச்ச அது மட்டன்னு? நீ கடைக்கு போன, நீ மட்டன் கடைக்கு. இங்க மட்டன் கடைக்கு போல, முருங்கைக்காய் கடைக்கு தான் போனேன். மட்டன் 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 சொல்லும் போதே வாயில சொல்லு ஊத்துது. காலையில சாம்பார் இடியாப்பம் தான் சூப்பர் டிஷ். சரி, உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லி செஞ்சு தரேன். மட்டன். அப்புறம்